நிறைய பேருக்கு வறட்டிருமல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்குது. வறட்டிருமல் சொல்லக்கூடிய அந்த ட்ரை காஃப் வந்து பேசும்போதே ரொம்ப இருமல் வந்துகிட்டே இருக்குது, ரொம்ப குத்தி குத்தி இருமுற மாதிரி இருக்குது. சில பேருக்கு இரும்பி தொண்டையே புண்ணாயிடும். ஒரு சில பேருக்கு என்னென்னா இருமும் போதே கொஞ்சம் யூரின் கசிவு மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஸோ இது வந்து முறையாக நீங்கள் ஒரு சித்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி பார்க்கும்போது அவங்க அந்த வறட்டிருமல் எதை தொடர்ந்து வருது, நுரையீரல் தொற்றுனால வருதா இல்லை வேறு ஏதாவது காரணங்கள்னால வருதா அப்படின்றத கண்டுபிடிச்சி உங்களுக்கு சரியான மருந்துகளை வழங்குவாங்க. நம்மளுடைய இன்காப்ஸில் வழங்கக்கூடிய அதிமதுர சூரணம், ஆயுர்வேதத்தில் எஸ்டி சூரணம் சொல்லுவாங்க, மற்றும் ஆடாதோடை மணப்பாகு இதுக்கு வந்து சிறப்பாக இந்த வறட்டிருமலை கட்டுப்படுத்தும். இந்த மருந்துகளை நீங்கள் இன்காப்ஸோட ஆன்லைன் ஸ்டோர்லேயும் வாங்கிக்கலாம், அமேசான் ஸ்டோர்லேயும் மற்றும் இன்காப்ஸோட வெப்சைட்லேயும் நீங்கள் வாங்கி இதை பயன்படுத்தலாம்.